மாடுகளுக்கு தேவையான தீவன புல்லை வெட்டுவதற்கான சாப் கட்டர் வாங்க சிறந்த இடம் பேசன க்ரோ. Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai. அஜித் சார், எனக்கு கூட பைக்னா ரொம்ப பிடிக்கும், சேர்ந்து ஒரு ரைடை போட்டுடலாமா அப்படிங்கிற மாதிரி மஞ்சு வாரியர் அவர்கள் நம்ம ஏகே கூட சும்மா மாசா தரமா லடாக்ல பைக் ரைட் பண்ணியிருக்காங்க. அதுல இந்த போட்டோ பாருங்களேன், இந்த பைக் ஜாக்கெட்டு, அப்புறம் ஹெல்மெட்டு, அப்புறம் ரைடிங் கிட்டோட செம்ம மாசா இருக்காங்கல்ல மஞ்சு வாரியர். இந்த போட்டோ தான் இப்ப சோஷியல் மீடியால பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் அஜித் அவர்கள் AK-61ல ரொம்ப பிஸியா நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த படத்துல மஞ்சு வாரியர் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே தெரியும் இந்த ஷூட்டிங்ல இந்த ஷெட்யூல் முடியும் போது எப்ப ஒரு சின்ன கேப் கிடைக்குதோ அந்தந்த டைம்ல நம்ம ஏகே அவர்கள் பைக் எடுத்துட்டு செமையா டிராவல் போறாரு. ஏன்னா இந்த டிராவல் அப்படிங்கிறது மைண்ட் ரொம்ப ஃப்ரெஷ் பண்ணும். இன்னும் சொல்ல போனா நம்ம எந்த ஒர்க் பண்றோமோ அதை ரொம்ப ஃப்ரெஷ்ஷா டெடிகேட்டா ஒர்க் பண்றதுக்கு மைண்டுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த வகையில் நீங்க பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோஸ். நேற்று கூட அப்படி கெத்தா நம்ம ஏகே அவர்கள் பைக் ஓட்டிட்டு வர வீடியோ பார்த்துருப்பீங்கல்ல. இப்போ அவரு கூட அந்த ரைட்ல மஞ்சு வாரியரும் சேர்ந்துருக்காங்க. அப்படியே அவரும் அவங்களும் பக்கத்தில் நிற்கிற ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே அப்படியே மாசா பைக் ரைடர்ஸ் மாதிரி கெத்தாக இருந்தாங்க. மஞ்சு வாரியரை பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப டேலண்டடான பர்சன். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா நல்லா பாடுவாங்க, நல்லா கிளாசிக்கல் டான்ஸ் ஆடுவாங்க. உங்கள் ப்ரொடியூசர், ஆக்டர் அப்படின்னு பன்முகம் கொண்டவங்க. ஸோ AK-61 படத்தில் அவங்க என்ன மாதிரி ரோல் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்க்குறதுல எல்லாரும் மாதிரியும் நானும் ரொம்ப ஆவலாக இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு, இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை ஜெனோ என் கூட ஷேர் பண்ணிவிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிடுங்க. உங்கள் மாடுகளுக்கு தேவையான தீவன புல்லை வெட்டுவதற்கான சாப் கட்டர் வாங்க சிறந்த இடம் பேசன க்ரோ. Visit India's first underwater tunnel aquarium at VGP Marine Kingdom, Chennai.